போட்டு மദ്രാസ് போட்டு அதுல வந்து வாங்குறாங்க அவன் டிரைவர் அதுல ஏன் தம்பி நடுவரா அதேடா அவன் போட்ல வந்தாங்களா அவன் போட்ல யாருன்னா அப்படி கண்டு போட மாட்டாங்க இங்கே நம்பூர் இருக்கட்டும் இருக்கட்டும் நம்பூர் நம்பூர் யாருக்கனா என் தெரிஞ்சாட்டு முடித்து அங்கிருந்து போட்டு ஃபர்ஸ்ட் வந்தாங்க வரப்பாங்க அந்த போட்ல மீன் போட்டு காய்ச்சி வந்துட்டு மற்ற நம்ப நல்லா எடுத்து நாங்கள் எழுத்து போட்டாங்க இட்டு அங்கே போகிறாங்க போட்டு டிரைவர் போட்டு வாங்க ஆனக்குமாண்ணா பஸ்ஸிலோட போகிறதுக்கு ஒரு இருக்கா போட்டு இவ்வளோ வேறு வேறு வழி போட்டுருங்க அது வேறு போடு காலை அது எடுத்து போடு பாலமால கிஞ்சி போடுறது தெரியாது போட்டு செத்து போடுறது அங்கே போட்டு அதுங்க எத்துக்கு போட்டுருங்க கொஞ்சம் 10 years அச்சா அது ஈஸாக தான் எடுத்துக்கிறேன் இழுக்குதுக்கா இல்லாமா இழுக்குதுக்கா நல்லா இழுக்குதுக்கா இழுக்குதுக்கா சாப்பிட்டானுக்கா நான் பத்திங்க மாட்டேன் பாட்டா பாட்டா பாட்டு பேங்காட்டு முன்ன காய்ச்சல் பாட்டு ஆடுதல்ல நண்டு ரோட்டை ஆடி நான் அங்கே ஆடி 10 மீனை பிடிச்சா 4 கிலோ வரும் 4 கிலோ வரும் மட்டை நெல் மட்டை ஆண்டுறா எங்கே ஆடினிடுறா மோத்தமாக்கா 10 kg 12 kg ஆண்டுறா நைட்டு எவ்வளோத்துக்கு మస్తాను బాబా ఎండగడ இன்னும் அனுப்பி இப்படி வந்து உடச்சிடலாம் బయట లింగడికి వెళ్ళాము கொடுப்பான்னு வந்துப்பாங்க இன்ஜின் போட்டுன்னு வந்துருப்பாங்க நான் குத்திர எடுத்து போனிருங்கிறே அது மீன் அங்கே பயணிருப்பேன் தொடு புதல்தா இப்படி வராற மாதிரியா இல்லை தட்டு போகிற போட்டா lukucha tootukolla పట్టిసి మొత్తం అది విసిపడు తల్లి పట్టు ఉంటాడు పట్టు కలమలు ఉండండి పోట కలమల కోలాలు ఉన్నారు
மீன் இல்லாத புதுசு நின்றா 10 நிமிஷம் வீடியோ చాలు అక్కడ కుట్టున్నా నేను అదే కూడా ఆయనిచ్చే అది కాసాదా నాకు అడిగి పోనుకుంటున్నా నేను దర్దడి మీద ఎడుతుంది పోరాడలే ఎవరిని కంటే అతికి తేడా ಇಲ್ಲ అదండి కదా రాజీ జిలేబీ అది కూడా కుట్టినారా నేతదా కూడా కూడా ఏమో పెంచేదా చమ్ముకుంది நண்டுக்கு வரலண்ணா வரணும் அப்போ அப்போ கொடுத்தாரட்லாம் தான் நண்டு ஐயே அது புறப்ப வரானுங்க நீ உடனே வீட்டு போயிருக்க ఆదనండా அது நண்டு తక్కువ వేసి రేటు కూడా దారి ఇది ఇంకా పండగండా జిలేబీ நண்டு జిలేబీ எங்கே போயிட்டான் காலில் కేజీ 100 కేజీ అంతేలే అంతేలే అంతే ఇలుగా ఎన్నాదు 2 రూపాయలు ఆడదేనావురా ఇంకా బారు ఇలా పండవా అదే పండవు ಬಂಗಡ ಏನೇ ಮೀನು ಅದು ಏದು ಮೀನು ಬಂಗಡ ಅಲ್ಲಡ ಇದು ಇನ್ನೊಂದು ಇಲ್ಲಿಲ್ಲಡ ಅದು ಕೆಂತಂಗಡ ಒಂದಿಗಡ ಶೆಂಗಿನಿ ಹಿಂಗಲ್ಲ ದೊಡ್ಡ ಮೀನಲ್ಲ ಅದು ನೋಡಿ ಮಾಮೂಲಿ ದೊಡ್ಡ ತಲೆ ಮೀನುಂಟು ಶೆಂಗಿನಿ ಉಂಟು ಅದರಲ್ಲಿ ಒಂದು ಮೀನಿದೆ ₹40 కేజీ అర కేజీ అర కేజీ అమౌంట్ ఇచ్చినారు అరగలేదు అర కేజీ ₹40 ಅಲ್ಲ ಅದೇ ನಂಗೆ ಕಾಸು ನಂಗೆ ಇರ್ತದಲ್ಲಿಲ್ಲ ನಮ್ಮದಲ್ಲೆಲ್ಲ ಕೈತಿರಂಗ ಎಟ್ಟು ಇಲ್ಲಂಗೆ ಇವರು ஒரு பக்கு கேடகட சிக்கிச்சேரி அங்கட்ட இனால இந்த ரோடு வந்து கறிக்காரங்க பத்து நான் இது 7 நம்ம சத்திரே 10 மணி ஆயிப்போய் நீ 12 மணி தாடி நம்பர் మీనవల్ల ఈనెట్ కొడతాడు ఉంటా మా అమ్మ వాళ్ళు వస్తుందా పుదల్దన్నదా పుదల్దా వెళ్తుంది నీయా అమ్మ కొట్టినారా ఆడదాన్ని వెళ్ళిపోయినాయి అంగాను ఉండకట కేజీ అవదు పాటు కొండాడు సార్ ಕೊಡೋ ಗಿಡ ಆಡಲಿಲ್ಲ ಇದು ಒಂದು ಕೆಜಿ ಆದ ಕಡೆ ಸಿಕ್ಕಲಿಲ್ಲ ಕೊಡುವ ಕಷ್ಟ ಒಂದು ಹೊಲಗು ಸುಮ್ಮ ತಿನ್ಬೋದು కొత్తిన నిండిపోరు సొల్తున నిండిపోరా ఏరు కొత్తిన మది కొడుకు ಎಲ್ಲ ಹೊಲ ನಮ್ಮ చెట్టులు కట్టిಲ್ಲ పచ్చి వాళ్ళ ఉల్లుకోలే అందువల్ల అది మూట కట్టారా అది కెన్నంగి